அவ்யக்த பாப்தாதாவின் மேன்மையான மகாவாசகங்கள். இன்று முழு உலகமும் நேசிக்கும் தந்தை குறிப்பாக தனது ஆழமான, அன்பான மற்றும் நெருங்கிய குழந்தைகளை பார்க்கின்றார். நெருக்கமான குழந்தைகளை பார்க்கின்றார். அனைவரும் அன்பானவர்களே, ஆனால் மிகவும் அன்பாகவும் நெருக்கமாகவும் இருப்பவர்கள் ஒவ்வொரு அடியிலும் தந்தையை பின்பற்றுவார்கள். அஷரீரியான தந்தை ஷரீரதாரி குழந்தைகள் நடைமுறையில் பின்பற்றுவதற்காக அவர்களுக்கு முன்பாக ஷரீர கருவியான பிரம்மா பாபாவை வைத்தார். ஆரம்பம் முதல் இறுதி வரை 84 பிறவிகளை அனுபவம் செய்த நாடகத்தின் முதல் ஆத்மா அவர்தான். அவர் ஷரீர ரூபத்தில் கருவியாகினார். குழந்தைகள் பின்பற்றுவதை எளிதாக்குவதற்கு அவர்களின் முன்னால் அவர் முன்மாதிரியாக ஆகினார். ஏனென்றால் சக்தி வாய்ந்ததோர் உதாரணத்தை பார்க்கும் பொழுது அவரை பின்பற்றுதல் சுலபமாக இருக்கும். எனவே பாபா பிரம்மா பாபாவை அன்பான குழந்தைகளுக்கு அன்பின் அடையாளமாக வைத்தார். மேலும் அவர் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு அடியிலும் தந்தையை பின்பற்றுவதற்கு மேன்மையான ஸ்ரீமத்தை வழங்கினார். நீங்கள் அனைவரும் உங்களை தந்தையை பின்பற்றும் நெருங்கிய ஆத்மாக்களாக கருதுகின்றீர்களா? அவரை பின்பற்றுவது உங்களுக்கு எளிதானதா அல்லது கடினமானதா? நீங்கள் பார்த்த தந்தை பிரம்மாவின் விசேஷமான அடிகள் எவை? அனைவருக்கும் இது புரிஞ்சதா? அவ்யக்த சிக்னல். Avyakt signals remain constantly in
தொடர்ந்தும் ஒரு பற்றற்ற பார்வையாளராக இருங்கள். Now, practice இப்பொழுது tuning பயிற்சி in to the செய்யுங்கள். inventory of the depth of experience. அனுபவத்தின் Feel ஆழம் yourself என்ற sink beyond this world as ஆய்வுக்கூடத்தில் though இருப்பதை you are பயிற்சி fully செய்யுங்கள். transformed in love. Increase the balance of karma இந்த and yoga உலகத்திற்கு by அப்பாற்பட்டவராக performing உணருங்கள். actions that முழுவதுமாக fully அன்பில் embody மூழ்கி yoga. இருங்கள். Perhaps கர்மா now மற்றும் you need யோகத்திற்கு a இடையில் refreshing or சமநிலையை retreat. பேணுங்கள். அதை அதிகரிக்க வேண்டும். காரியங்களை செய்யும் பொழுது சக்திசாலியான யோகத்தில் இருங்கள். இந்த சமநிலையின் மூலம் உங்களுடைய முயற்சியின் வேகம் என்பது அதிகரிக்கும். Om Shanti. Welcome to Avyakti Parivar. Today's day 13. சாந்தி அவ்யக்தி பரிவாருக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்றைக்கு மார்ச் 13. Speak softly. ஆத்மாவின் மௌன Today's ஒளி. topic is silence in குறைவாக everyday பேசுங்கள், life. மென்மையாக பேசுங்கள், As we இனிமையாக begin, பேசுங்கள். அன்றாட வாழ்க்கையில் மௌனம் என்பது நம்முடைய தலைப்பு. Om Shanti, everyone. You well had a beautiful meeting with Avyak Bapdada. அனைவரும் அவ்யக்த பாப்தாதாவோடு மிக அழகான மிலனை கொண்டாடணுமா? பாபா மீண்டும் மீண்டும் என்ன நமக்கு சொன்னாங்க அப்படின்னா, உங்களுடைய எண்ணங்கள் மதிப்பு வாய்ந்தது, உங்களுடைய சுவாசம் மதிப்பு மிக்கது, உங்களுடைய நேரம் மதிப்பு மிக்கது, அதனால் வீணாக்காதீர்கள் அப்படின்னு பாபா சொன்னாங்க. வீணான எண்ணங்கள் நமக்கு வேண்டாம். அதற்கு சிந்திக்காதீங்க அப்படின்னு நம்ம கிட்டே நம்ம சொல்லிக்கிறது மட்டும் இல்லை, ஆனால் நீங்கள் சில ஸ்திதிகளை பயிற்சி செய்ய வேண்டும். இப்ப ஏதோ ஒன்று திடீர்னு நடந்திருக்கு, அதுக்கு அதிகமான விளக்கம் தேவையில்லை, அதை பற்றி நாம் பேச வேண்டாம். ஆனா சில பேர் அதுல அதிகம் உள்ள போயிட்டே இருப்பாங்க, திரும்ப திரும்ப சிந்திப்பாங்க, அதுலயே திரும்ப திரும்ப போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த விஷயம் முடிவடைஞ்சாச்சு, ஆனா மனம் இன்னும் அதிலேயே இருக்கு. அந்த மாதிரி நேரத்துலதான் ஒருத்தர் நாடகம் முற்றுப்புள்ளி அப்படிங்கிறத பயன்படுத்த முடியும்.
if I can use drama, என்னால் நாடகம் அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்த முடியுமானால் நமக்கு வந்து இந்த பயிற்சி வேண்டும் இல்லையா? முற்றுப்புள்ளியிடுவது, அது மௌனத்தில் இருப்பது. that is why we have to connect with the first part. அதனால்தான் நாம் குறைவாக பேசும் அந்த தாரணையை கொண்டிருக்க வேண்டும். ஏதோ ஒன்று நடக்கும்போது நீங்க திரும்ப பேசிக்கிட்டே இருக்கீங்க. அதை மற்றவங்களுக்கு வந்து நீங்க குத்தம் குறை கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா அதுல துன்பம் எடுத்துக்கிறீங்க. இது சூட்சுமமான முறையில அந்த ஆத்மாவும் கூட நாம் அவர்களை பற்றி பேசுவதனால் பாதிப்படைவார்கள். அதனால் அந்த நேரம்தான், அந்த க்ஷணம்தான் நாம் மௌனத்துல இருக்கணும். இது நாடகம். நீங்க உங்களுடைய எண்ணத்தை வந்து இதுல வந்து சேகரிக்க முடியும். மற்றவர்களுக்கும் சக்தி அளிக்க முடியும். அதன் கூட பாராட்டவும் முடியும். ஏன்னா அவங்கள அந்த நேரத்துல பாராட்டுறது மிக அவசியமாக இருக்கு. அதுதான் பிரம்மா பாபா செய்வார். நமக்கு பிரம்மா பாபாவை பற்றிய தலைப்பு தந்தையை பின்பற்றுங்கள் அப்படின்னு இருக்கும் பொழுது அது ஒரு பயிற்சி. அதனால மௌனம் அப்படிங்கிறது நான் அரை நாளைக்கு மௌனத்துல இருப்பது. நம்மள பல பேர் வந்து 3 நாள்லாம் மௌனத்துல இருக்கிறோம். முழு நாளும் நாம் மௌனத்துல இருக்கணும். நாம பேசல அப்படிங்கிறது இல்ல. எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் நாம பேசுறோம். And it's internally feels so good immediately. Okay, drama. உள்ளுக்குள்ள இது நாடகம் அப்படின்னு நாம முற்றுப்புள்ளி வைக்கும்போது நமக்கு அவ்வளவு ஒரு நல்ல விஷயமாக அது உள்ள இருக்கு. நீங்க வண்டி ஓட்ட கத்துக்கும் பொழுது, கார் ஓட்ட கத்துக்கும் பொழுது முதல் விஷயம் வந்து என்னன்னா நீங்க வந்து பிரேக் எப்படி போடணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ நீங்க வந்து நீங்க வந்து பிரேக் வந்து சரியான இடத்துல வந்து நீங்க போடணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க சரியா பிரேக் போடலைன்னா உங்களுக்கு லைசன்ஸ் கிடைக்காது. அந்த பரீட்சையில நீங்க ஃபெயில் ஆயிடுவீங்க. அதனால உள்ளுக்குள்ள நமக்கு இருக்கும் அந்த இயல்பு குறைவாக பேசுவது ரொம்ப அவசியமானது. அதன் கூட உள்ளுக்குள்ள ஆழமான விதத்துல நமக்கு பாராட்டு அப்படிங்கிறது இருக்கணும். இது நாடகத்தின் மற்றொரு பாகம். இது ஒரு நாடகத்தின் ஒரு அங்கம் இல்லாம வேற என்னவாக இருக்க முடியும் இல்லையா? நம்முடைய இதயபூர்வமாக நாம் பாராட்டும் பொழுது அது அனைத்து நேரத்திலுமே நமக்கு வந்து நன்மை செய்யுது. நாம வந்து மென்மையாக பேசணும், அதே நேரத்துல இனிமையாகவும் பேசணும். இந்த 3 வார்த்தைகளையும் நாம வந்து தொடர்பு படுத்தணும். குறைவாக பேசணும், மென்மையாக பேசணும், அப்புறம் இனிமையாக பேசணும். இந்த 3 அம்சங்களையும் நாம் தொடர்பு படுத்தணும். அதை நாம பயிற்சி செய்யும் பொழுது அது மௌனத்தோடு தொடர்பாயிடும் இல்லையா? உள்ளுக்குள்ள கொஞ்சமான கசப்பான விஷயங்கள் இருக்குமானால் அதை வந்து நீங்க பேசுறப்போ அது வெளிப்படும். ஆனா உங்களுக்குள்ள இனிமை அப்படிங்கிறது இருக்கும் பொழுது உங்களுக்கு அதிகமாக பேசுவதற்கு சொல்வதற்கு அங்க ஒண்ணுமே இருக்காது. தொடர்ந்து மற்றவர்களுக்கு நாம சேவை செய்யணும் அப்படிங்கிறப்போ மற்றவர்களுடைய சக்தியை நாம் அதிகரிக்கின்றோம். அவர்களுடைய நம்பகத்தன்மையை நாம் அதிகரிக்கின்றோம். உங்களுடைய வார்த்தைகளை எப்பொழுதும் ஒரு கத்தியை போல நீங்க பயன்படுத்தவே கூடாது. இரண்டாவதாக நாம் பயிற்சி செய்ய வேண்டிய விஷயம் எப்பொழுதும் நாம் பற்றற்ற பார்வையாளராக இருக்க வேண்டும். நாடகத்திற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆத்மாவை பார்க்கும் பொழுதும், ஏன்னா ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய சொந்த இயல்பு இருக்கு, சொந்த பாகம் இருக்கு. நாம் அதுல வந்து தலையிட முடியாது. அந்த ஆத்மாவை அந்த பாகத்தை நடிக்க நாம் அனுமதிக்க வேண்டும். நாம் இயக்குனர்களைப் போல் ஆக வேண்டும். சில பேருக்கு, நிறைய பேருக்கு மத்தவங்களுக்கு ஏதான சொல்லிக்கிட்டே இருக்கணும்னா அது ரொம்ப பிடிக்கும். அதுவும் கூட ஒரு ஒரு பழக்கமாகிவிடும்.
ஒவ்வொரு ஆத்மாவும் அவங்களுடைய சொந்த பாகத்தை இயல்பான முறையில நடிக்கட்டும். நாம யாருக்கும் எப்போதும் இதையே சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடாது. நேத்து கூட பாபா என்ன சொன்னார்? மரியாதை பற்றி, சுமான் பற்றி நேத்து பாபா சொன்னார். அது 2 விதத்திலயும் இருக்கலாம். மற்றவர்களை நாம் அதை பரீட்சைன்னு பார்க்கலாம். மற்றொன்று நாம் நம்முடைய சுயமரியாதையில இருக்கலாம். பாபா சொன்னார், உங்களுக்கு சுயமரியாதையில நீங்க இருக்கும்போது பாபா கூட உங்களுக்கு மரியாதை அளிக்கின்றார். நாம எதிலையும் ஆடி அசைய வேண்டாம். நீங்க எதுவோ அவ்வாறு நீங்கள் இருக்க வேண்டும். அப்போ இதையெல்லாம் நாம கேட்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா, நாம உண்மையில என்னவோ அதையெல்லாம் நாம் இழக்க ஆரம்பிச்சிருவோம். யார் நம்மை பற்றி ஏதோ பேசுறாங்களோ அவங்க அப்படி இருக்கட்டும். நாம நான் அவங்க என்ன செய்யணும் அப்படின்லாம் நான் சொல்ல வேணாம். அப்போ அவங்களுடைய சொந்த இயல்புல அவங்களால இருக்க முடியாது. அப்போ அந்த ஆத்மா மௌனத்திற்கான அந்த மதிப்பை அறியவில்லை. அவங்களுடைய சொந்த வார்த்தைகளின் மதிப்பை அவங்க அறியவில்லை. இப்ப நான் 5 வார்த்தைகள் மூலமாக யாருக்கான உதவி செய்ய முடியும்னா, நான் ஏன் 20 வார்த்தைகள் பேசணும்? அப்படின்னா, நான் அங்க உணர்வுகள் அளவுல பலவீனமா இருக்கிறேன் இல்லையா? அது ஆனா தேவையில்லை இல்லையா அங்க? அப்போ உங்களுடைய சொந்த சுயமரியாதையை நீங்க அந்த இடத்துல இழந்து விடுகின்றீங்க. அப்போ மற்றவர்களும் கூட அதை இழப்பாங்க. நேத்து யாரோ சொன்னாங்க, இவங்க பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுவும் கூட இப்ப நிக்கணும் இல்லையா? ம். அது அவங்களுடைய பழக்கம்னு நெனச்சுக்கங்க. நீங்க ஏன் அதுல வருத்தப்படுறீங்க? நீங்க ஏன் அதனால ஒரு காயம் அடையறீங்க? ஏன்னா நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும், பலமா இருக்கணும் இல்லையா? துன்பத்தை எடுத்துக்க கொள்ளக்கூடாது. நாம் வலியை எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் மிக மிக பலமானவர்களாக, ஸ்திரமானவர்களாக ஆக வேண்டும், இருக்க வேண்டும். ஏன்னா 2 விஷயங்கள் இருக்கு. ஒன்று அது மற்றவர்களுடைய ஒரு பழக்கம். நான் ஏன் அதுலேருந்து துன்பத்தை எடுத்துக்கணும்? துக்கத்தை எடுத்துக்கணும்? தீதி மியூட் ஆயிட்டாங்க. தீதி பேசுறது கேட்கல. Let me be in my original stage. Just be incorporeal. That's a powerful break also. That I am a peaceful soul, I am a நான் ஒரு அமைதியான ஆத்மா, நான் அன்பான ஆத்மா. அனாதியாக நான் ஒரு தூய ஆத்மா. பாபா சொல்லும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னாங்க. எவ்விதமான தூய்மையின்மை இருக்குமானாலும் அப்ப நீங்க மகிழ்ச்சியை இழந்துருவீங்க. ஏன்னா அப்ப உங்களுக்குள்ள அதிகமான கேள்விகளின் ஒரு கியூ வந்துடும். தூய்மையின்மை அப்படிங்கிறது வீணான எண்ணங்களை உருவாக்கும். பாபா சொல்றார், நீங்களே கியூல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க மத்தவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும்? ஏன் இது நடந்தது? ஏன் இவங்க அப்படி பண்ணாங்க? அப்படின்னு உங்ககிட்ட நிறைய கியூ வந்துடும். So silence in every day, not only every day, every hour, every moment. ஒவ்வொரு நாளும் இல்ல, ஒவ்வொரு மணி நேரமும் இல்ல, ஒவ்வொரு நொடியும் கூட நமக்கு மௌனம் அப்படிங்கிறது அவசியமாகும். ஏன்னா நீங்க மௌனத்துல இருக்கும் பொழுது நீங்க பாபாவின் உதவியை அனுபவம் செய்ய முடியும். பாபா உங்களுக்கு கொடுக்கும் சக்தியை உங்களால் அனுபவம் செய்ய முடியும். ஆனா நீங்க மௌனத்துல இல்ல அப்படின்னா உங்களால பாபாவை நினைவு செய்யவும் முடியாது. அதனால அநேகமான ஞான கருத்துகள் இருக்கு. நாம நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த ஒரு பழக்கத்தை உருவாக்க வேண்டும். ஒரு நிமிஷத்துக்குள்ள, அரை நிமிஷத்துக்குள்ள
நான் வந்து மௌனத்துல இருக்கணும். ஒவ்வொரு நொடியிலும், ஒவ்வொரு வினாடியிலும் நான் வந்து I say மௌனமா only what இருக்கணும். is necessary. நான் I say அவசியமானதை only what is செய்றேன். necessary. அவசியமானதை நான் Nothing beyond சொன்னேன். excessive. ஆனா, எதையும் பத்தி நான் அதிகமா சொல்லல. I thought more than I should be thinking. That means you are நான் telling yourself தேவைக்கு அதிகமாக 30% சிந்திக்கல. mark, 40% mark, அப்படின்னா, உங்களுக்கு not வந்து நீங்க 30% 40% என் மதிப்பெண்கள் தான் கொடுக்குறீங்க. 60, 70% அல்ல. mark. அப்போ ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காக நீங்க வந்து I was in இந்த such மாரி மதிப்பெண்கள் கொடுக்கணும். ஒரு நொடிக்குள்ள நான் எவ்வளவு மௌனத்துல இருந்தேன், நான் எப்படி இருந்தேன் அப்படிங்கிறத நாம and பார்க்கணும். waste thoughts are not good quality, right? வீணான எண்ணங்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல Any kind of தன்மை waste இல்லை thoughts, இல்லையா? any kind எவ்வித of வீணானவை எந்த negative ரூபத்துல thoughts, இருந்தாலும் கூட, அது வந்து தேவையில்லாதது இல்லையா? அதை வந்து நாம தூக்கி but if போட்டுடணும். one keeps using whatever is waste, ஆனா ஒருத்தர் வந்து வீணானதை வந்து unhealthy, right? பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்கன்னா, அவங்க ஆரோக்கியமா இருக்க So I முடியாது இல்லையா? think it's very important, especially அதனால at this time when we have இந்த to teach நேரத்துல our mind நம் மனதின் மூலம் நாம் சேவை that செய்யக்கூடிய our இந்த thoughts காலத்துல இது ரொம்ப must be முக்கியமானது. balanced. எண்ணங்களின் மூலம் மனசா சேவா நாம செய்யணும். Then அப்படிங்கிற போது இந்த exercise பயிற்சி மிக மிக is முக்கியமான பயிற்சியாகும். மௌனத்தை நாம் பயிற்சி செய்ய வேண்டும். just imagine if you have some karmic accounts, சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு ஏதோ you have கர்ம கணக்கு some loans, இருக்கு அப்படின்னா, you நீங்க have பழசுல இருந்து ஒரு ஒரு you find கடன் yourself வாங்கணும் afraid of அப்படின்னு talking வச்சுக்கோங்க. because அப்போ of silence. If you say two extra words, you create an 2 karmic வார்த்தை account because நாம you வந்து speak less. அதிகமாக சொன்னா கூட கர்ம கணக்கை That was the உருவாக்குகின்றோம். ஏன்னா, reason, அது பயனற்ற because வார்த்தைகள். you're trying to put on someone else. அப்போ உங்களுடைய சுபாவம் இல்லையா அது? ஆனா நீங்க மத்தவங்க மேல அதை Then போட பார்க்குறீங்க. ஆனா நீங்க மௌனத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிற போது, it settles. ஏதோ அங்க இருக்கு And அப்படின்னா, அது இயல்பான முறையில அந்த கணக்கு வந்து தீர்க்கப்பட்டு விடுகிறது. by thinking, by talking, ஆனா you சிந்திப்பதன் create மூலம், more பேசுவதன் karmic மூலம் account. நீங்கள் அதிகமான கர்ம கணக்கை Dadi Janki always உருவாக்குகின்றீர்கள். used to say, தாதி ஜானகி let the எப்போதும் atma சொல்வாங்க, dissolve. நீங்க எந்த ஆத்மாவை பத்தியும் உட்கார்ந்து You நீங்க create பேசுறீங்க more karmic அப்படின்னா, account. நீங்க அதிகமான That is கர்ம why we கணக்கை shouldn't think உருவாக்குறீங்கன்னு about தாதி other சொல்வாங்க. people. நீங்க சிந்திச்சா கூட, யாரையாவது Now பத்தி again, எண்ணங்கள் வந்தா கூட, it's karmic account. அவசியம் இல்ல அப்படின்னா, அது Just like கூட this, வந்து கர்ம கணக்கு தான் இல்லையா? keep creating, keep மௌனத்துல settling. நான் அந்த கர்ம See, கணக்குகளை தீர்த்து கொண்டு வருகின்றேன். whatever sanskar was there, எந்த சமஸ்காரம் அங்கு இருந்தாலும், dissolves. 2 ஆத்மாக்களுக்கு நடுவுல என்ன சமஸ்காரம் வந்தாலும், அதை வந்து நம்ம Only தீர்த்திடலாம். positive. அதனால் அங்கு நல்ல So many ஆசிகள் people are மட்டுமே இருக்க performing முடியும். positive, பொதுவாக பாபாவின் குழந்தைகள் which நல்ல means ஆசிகள் கொண்டிருக்கிறாங்க. ஆனா அது but வந்து ஒரு கலப்படமா they இருக்கு. are able to put 100% 100% வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியாம So இருக்காங்க. practice அதனால நாம is பயிற்சி very பண்ணணும். connected with economy, நம்முடைய economy. பயிற்சி அப்படிங்கிறது ஏக்னாமி எக்கானமியோட Economy, ரொம்ப தொடர்புடையது. only remember Baba. ஏக்னாமின்னா நாம உடனடியாக சட்டுன்னு பாபாவை நினைவு Think less. செய்வது, குறைவாக சிந்திப்பது. If you think less, you will speak less. நீங்க But if குறைவா you சிந்திச்சீங்கன்னா think குறைவா more, you will பேசுவீங்க. speak more. ஆனா நீங்க நிறைய சிந்திக்கிறீங்கன்னா தொடர்ந்து நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க. So it's very, very beautiful. அதனால இது மிக மிக அழகான But விஷயம், it requires முக்கியமான விஷயம். attention. ஆனால் அதிகமாக மிக அதிகமான கவனம் தேவை. 2 words I keep reminding 2 attention. வார்த்தைகள். If we don't do, அட்டென்ஷன் கவனம் கொடுப்பது, பயிற்சி. that 2 means வார்த்தைகளை நினைவு you will செய்யணும். be deceived in the end. ஆனா நீங்க You பயிற்சி start செய்யலைன்னா thinking கடைசியில ஏமாற்றப்பட்டு விடுவீர்கள். not necessary. அப்புறம் நீங்க So you நினைப்பீங்க, நீங்க ஏதோ சொன்ன விஷயம் தேவையில்லை அப்படின்னு நினைப்பீங்க. so speak less, அதனால குறைவாக பேசுங்கள், softly, மென்மையாக பேசுங்கள், இனிமையாக it's பேசுங்கள். very இந்த connected with inner பயிற்சி silence. அப்படிங்கிறது உள்ளார்ந்த மௌனத்தோடு அதிகமான Just தொடர்புடையது. spending days
whole day, முழு how many நாளிலும் times நீங்க you அப்படி have பார்க்கிறப்போ shouted, எத்தனை முறை நீங்க what is சப்தமா more than பேசுனீங்க enough, அப்படின்னு பாருங்க. தேவைக்கு அதிகமாக keep எவ்வளவு chant பேசுனீங்க சார்ட் வைங்க. so that very natural silence இயல்பாக will become. மௌனம் அப்படிங்கறது அங்கு இயற்கையாக நமக்கு இயல்பாக ஆகிடும். Shantivan is Shantivan, right? சாந்திவன் சாந்திவன் இல்லையா? 19,000 ம், Baba's children 19,000 பாபாவின் give way குழந்தைங்க to இருந்தாங்க. ஸோ நீங்க நடக்கிறதுக்கு roads, கூட வழி பண்ணுனாதான் போகலாம். cars, ஏன்னா எல்லாமே vehicles, ஃபுல்லா இருக்கு. எங்க everywhere in பார்த்தாலும் Goa. கார் Baba இருக்கு. asking, பாபா how குழந்தைங்க எல்லா இடத்துலயும் when இருக்கிறாங்க. you go for dinner, how it is. எங்க டின்னருக்கு எப்ப போவீங்க, எப்படி இருக்கு அப்படின்னு Beautiful கேட்டப்ப time table. Just imagine the cooking which must be happening. நீங்க சிந்திச்சு பாருங்க எவ்வளோ Now we சமையல் cannot be நடக்கணும். around much here, but கோவிட்னால நாம ரொம்ப வெளியில போல. really worth watching them. ஆனா இதையெல்லாம் Cooking, பார்க்கறது, அவங்க எப்படி எல்லாம் செய்றாங்க சமையல்லாம் அப்படின்னு appreciate, பார்க்கறது so much thankful ரொம்ப to those who சுவாரஸ்யமா are இருக்கு. ஆனா doing இதையெல்லாம் யாரு சேவை செய்றாங்களோ அவங்களுக்காக இதயபூர்வமான நன்றி உணர்வுகள் இருக்கு. for Tamil ஏன்னா Nadu and Banaras. இப்ப தமிழ்நாடு பனாரஸ் அவங்க 2 பேருனுடைய டர்ன். And of course, Tadi Gulzar was from Delhi. So நிச்சயமாக தாதி குல்சார் டெல்லியில இருந்து வந்தாங்க. அதனால டெல்லியில இருந்தவங்களும் very வந்தாங்க. nice, very beautiful here. ரொம்ப New அழகா இருக்கு experience இங்க. for all of us. புது அனுபவமாக இருக்கு எல்லாருக்கும். It's beautiful. ஆனா ரொம்ப I அழகா இருக்கு. appreciate how much everyone on their duty. எல்லாரும் அவங்களுடைய Very கடமையை polite, செய்யும் பொழுது respectful, அனைவரையும் நான் ரொம்ப பாராட்டுறேன். ரொம்ப அன்போடவும் மரியாதையோடையும் செய்றாங்க. you are provided with நீங்க them. பத்திரமா இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் கிடைக்குது அப்படிங்கறத நிச்சயம் பண்ணிக்கிறாங்க. So we are bringing you to Shantivan. ஸோ நாங்க இப்போ சாந்திவனுக்கு உங்களை அழைக்கின்றோம். நீங்களும் எங்க கூட சாந்திவனை அனுபவம் பண்ணலாம். இப்போ நாம பாபாவை நினைவு செய்யலாம். मन की आँखों से हर पल ही तुझको देखूं, मन की आँखों से हर पल ही तुझको देखूं, बाबा खड़े हैं पास मेरे, दिल से दुआएं मांगू, बाबा मेरे, बाबा मेरे, बाबा मेरे, बाबा मेरे। मन की आँखों से हर पल ही तुझको देखूं, मन की आँखों से हर पल ही तुझको देखूं, बाबा खड़े हैं पास मेरे, दिल से चार गुण 4 தெய்வீக குணங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எப்பயுமே நம்ம கூட இருக்கணும். पहला है धीरज,
முதல் और कोई விஷயம் गहराई में जा பொறுமை. करके आत्मा मन स्थिति में अगर देख ஆத்ம के देखेंगे ना அபிமானி ஸ்திதியில बिल्कुल ஆழமாக आसान போற सरल होता है। ஒருத்தவங்களுக்கு அந்த பொறுமை அப்படிங்கிற அந்த குணம் வரும். जल्दी अच्छी எப்போதுமே लगती மனமே है, பொறுமையா இரு அப்படின்னு சொல்லப்படுது. நாம अधिक பொறுமையை बात சட்டுன்னு गहरी எழுந்திரக்கூடாது. चिंतन में அந்த जाती है तो பொறுமையின்மை कष्ट होता है। அப்படிங்கிறது உங்களை வீணான சிந்தனையில கொண்டு போகும். அப்போ உங்களுக்கு துன்பம் அப்படிங்கிறது கொண்டு வரும். दूसरा गुण है शांति। இரண்டாவது விஷயம் பொறுத்து கொள்வது. முதல்ல பொறுமையா இருப்பது, अगर அப்புறம் गुण के பொறுத்து கொள்வது. गहराई में நீங்க जाएंगे ना குணங்களினுடைய तो वहाँ ஆழங்கள்ல போகும்போது, இந்த कुछ பொறுத்து ये भी கொள்வது कहते हैं அப்படிங்கிறதுல ஆழத்துல நீங்க दिखाई एक போகும்போது, पहचान करने की உங்ககிட்ட शक्ति இருந்து आती है। சக்தி வருவதை உங்களால பார்க்க முடியும். क्या बड़ी बात है। அது ஒரு பெரிய इंसान விஷயமே இல்ல. शांत होता है मां दुख हुआ, நீங்க பொறுத்துக்கும்போது அப்படின்றத என்ன दुख नहीं அப்படின்னா, होता। துக்கத்தை எடுத்துக்கொள்வதில்ல. சில பேர் ரொம்ப பாரமாயிடுவாங்க எப்போதும். அவங்களுடைய கண்கள் எப்போதும் அப்படியே கண்கள்ல ஈரமாயிடும். அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு பொறுமை शांति है। பொறுத்து கொள்ளும் சக்தி இல்ல, பொறுமை இல்ல அப்படின்ட்டு. 3வது हमारा விஷயம் मित्र என்னன்னா, நம்மளுடைய शत्रु नहीं है मेरा। நாம வந்து அனைவரையும் நண்பர் हाँ அப்படின்னு लोगों பார்க்கணும். को யாரையும் देखकर நம்முடைய समझना எதிரின்னு நம்ம ये मेरे பார்க்கக்கூடாது. काम யார் आएगा, நம்மை வந்து நம்மை இகழ்ந்து பேசினாலும் इसको நம்மளுடைய कदर நண்பர் करना। அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். जो मेहमान அவரை आते நம்முடைய हैं நண்பர்ன்னு நம்ம उसको मैं நினைக்கிறோம். मित्र मानना। யார் நம்மளை வந்து जिसने किसी को புகழுறாங்களோ गलत बोला उसको शत्रु அவங்க मानना। ये ज्ञानी तो आत्मा ये नहीं कहेगा। அப்போ நாம இந்த மாரி நினைக்கலன்னா, ஞானம் मेहमान நிறைந்தவர்ன்னு आने நம்மள वाले சொல்ல को मैं முடியாது. खुश भी कर सकता हूँ, யாரு நம்மை புகழுறாங்களோ, அவங்க நம்மள परेशान भी कर சந்தோஷமாக்குறாங்க. सकता हूँ। இன்றைக்கு அவங்க उसका புகழுறாங்க, व्यवहार मैं நாளைக்கு समझ என்ன लिया। செய்வாங்க தெரியாது. ஆனா அதை मेहमान வந்து की என்னுடைய बात வாழ்க்கையின் सबको स्वीकार அடிப்படையாக करो। நான் எடுத்துக்க கூடாது. मेहमान की बात சேவையின் मान के मेरा அடிப்படை வந்து संबंध रहना புகழின் ठीक नहीं। அடிப்படையில நாம சேவை செய்யக்கூடாது. அப்படி நாம யார் கூடயும் சம்பந்தத்திலயும் வரக்கூடாது. உறவு முறையையும் और புகழின் ज्ञानी की அடிப்படையில बात நாம ये नहीं है। ஏற்படுத்தக்கூடாது. அது ஆன்மீகமும் அல்ல. கடவுளின் அன்பு வந்து अच्छा है। அப்படி இல்ல. ஆனா நாம एक நல்லவர்களாக बात ये இருக்கணும். हो जाएगी, என்ன பழசு शांति प्राप्त हो நடந்திருந்தாலும் जाएगी। நாம இப்போ कुछ भी हो जाए பொறுத்துக்கணும். और ये कितनी என்ன बड़ी अनुभव है। நடந்தாலும் பரவால்ல. இத நான் பலமுறை कई அனுபவம் के साथ भी செய்திருக்கிறேன். कुछ बात हो गई, நாம பல பேரோட 2 இருக்கும் मिनट के பொழுது, बाद சில बात बदल நேரங்கள்ல जाएगी। என்ன நடக்கும்? 2 நிமிஷம் इरेटेबल அப்புறம் ना हो, வேற நடக்கும். वाइब्रेशन में रहो। அப்போ அங்க வந்து அது உணர்வுல வந்துரும், வைப்ரேஷன்ல வந்துடும். அப்ப இதெல்லாம் நாம ज्ञानी புரிஞ்சுக்கணும் की இல்லையா? बात ஏன்னா நம்ம ஞானம் நிறைந்த ஆத்மாக்கள் இல்லையா? अंदर मन में रिपीट ना हो। மனசுல அத நீங்க திரும்ப திரும்ப கொண்டு फिर வரக்கூடாது. अब मन में அது आएगा तो மனசுல வருது அப்படின்னா, நிச்சயமாக वाइब्रेशन में வார்த்தையில आएगा, வரும். அப்போ गलत வைப்ரேஷன்ல बात வரும். होगी। எல்லாமே தப்பாயிடும். जैसे मित्रता भाव में समा लेते हैं। அப்போ मित्रता भाव में அவங்கலாம் நண்பர்கள் எல்லாரும் அப்படிங்கிற அந்த ए मम्मा மனோபாவத்தை बाबा நாம को கொண்டு देखा है। வரணும். பம்மா, பாபாவை வந்து நான் பார்த்திருக்கிறேன். कई बार मम्मा बाबा இந்த कैसे மாரி व्यवहार மம்மா, करते பாபா हैं। இப்படித்தான் இருப்பாங்க. எந்த சூழ்நிலை कोई முன்னால पैसा வந்தாலும், वैसा कुछ பாபாவ मम्मा நம்ம बाबा के முன்னாடி चेहरे पे दिखाई नहीं வைக்கணும். पड़ता है कुछ हुआ। மம்மா, பாபா बाबा முகத்துல को எதுவுமே बात करते வரலையே! समय गाली भी दी होंगी। எத்தன பேர் வந்து பாபாவை அவமரியாதை வார்த்தைகள बाबा को பேசுனாங்க. ஆனா गाली பாபா दी, முகத்துல எதுவுமே வரலையே! பாபா बच्ची ஒண்ணுமே बच्ची ने சொன்னதில்லையே அவங்கள. बाबा को छुआ। ம். बाबा को कोई पत्र बाबा कुछ जवाब लिखे ना ना। பாபாக்கு வந்து லெட்டர் கூட எழுதுவாங்க बाबा எதிர்மறையா. हर ஆனா एक பாபா व्यक्ति को எதுவுமே मित्र சொன்னதில்ல. समझता है। பாபா எப்போதுமே அவங்கள நண்பர்களா தான் हर एक கருதுவார். अपना मित्र मानना है हमको। ஒவ்வொருத்தரையும் பாபா வந்து ये ஏற்றுக்கொண்டார். अगर அவருடைய मित्रता நண்பராக. भाव இந்த ना रूहानी நண்பர் पैदा हो அப்படிங்கிற அந்த तो इससे மனோபாவம் அப்படிங்கிறது संबंध जो है ना ஆன்மீகத்தை கொண்டு வரும். बात ठीक से கடவுளுடைய नहीं होगी, அன்பினுடைய समझ உறவு गलत முறையில होगी, வந்து நம்மள கொண்டு வரும். शांति அப்போ नहीं அங்க आएगी। விஷயங்கள் எல்லாமே வந்து முடிவடைஞ்சிடும். तीसरा गुण है संतुष्ट रहना। क्या है 4வது விஷயம் संतुष्टता வந்து आ जाती है। फिर 4வது விஷயம் வந்து ज्ञान हमें गंभीरता लाता है। திருப்தியாக இருப்பது. 5வது விஷயம் முதிர்ந்த தன்மை அப்படிங்கிறது நமக்கு வேணும். एक बार அந்த தன்மை मम्मा को அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, थोड़ी கொஞ்சம் अफसोस है। சீரியஸா இருந்தாங்க. "மம்மா நீங்க சீரியஸா मम्मा இருக்கிறீங்களா?" அப்படின்னு கேட்டப்போ, ऐसे हम लोग को मुंह में மம்மா दिखाते வந்து हैं நம்முடைய முகத்தை सुबह வந்து सीरियस பார்த்தாங்க. रहते हैं। "இதை நீங்க சீரியஸ்ன்னு சொல்வீங்களா?" அப்படின்னு கேட்டாங்க. मम्मा कुछ மம்மா ज्यादा வந்து हंसना बोलना எப்பயுமே வந்து அதிகமா சிரிச்சு, அந்த மாரிலாம் மம்மா அதிகமா பேசி அப்படிலாம் மம்மா मम्मा இருந்ததில்ல. थोड़ा மம்மா எப்போதுமே गुस्से में கொஞ்சம் आके சீரியஸா मम्मा को இருப்பாங்க. कहा, அப்ப மம்மா வந்து கேட்டாங்க, मुस्कुरा के बोला
மம்மா புன்சிரிப்பு செய்தவாறு கேட்டாங்க. அப்ப நான் புரிஞ்சுகிட்டேன். இந்த வார்த்தையை நான் புரிஞ்சுகிட்டேன். இது சரியான வார்த்தை இல்ல. சீரியஸ்ன்னு சொல்றது. அப்போ ஞானி ஆத்மாக்கள், ஞானம் நிறைந்தவர்கள் அப்படின்னா, பாபா எப்படி புன்சிரிப்போட இருக்கிறார்? சாதாரணமா புன்சிரிப்பு அல்ல, இல்லையா? பாபாவினுடைய புன்சிரிப்புல எப்போதுமே சக்தி இருக்கு, அதிகமான படிப்பினைகள் இருக்கு. அதுல அதிகமான சக்தியும் படிப்பினைகளும் நிறைஞ்சிருக்கு பாபாவுடைய புன்சிரிப்புல. அப்பையிலேருந்து அந்த சீரியஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நாம விட்டுட்டோம். அந்த வார்த்தையை நாம பயன்படுத்துறதே இல்லை. ஏன்னா மம்மா அதை பயன்படுத்தல. வார்த்தைகள் ரொம்ப குறைவா இருக்கணும், அன்பானதாக இருக்கணும், எளிமையான வார்த்தைகள், சக்திசாலியான வார்த்தைகளா இருக்கணும், சாதாரணமாக இருக்கக்கூடாது. மற்ற வார்த்தைகளை சொல்லணும்னா புன்சிரிப்போடு இருப்பதுதான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் நாம சீரியஸானவர்களாக ஆயிடக்கூடாது. அதாவது முகத்துல ஒரு சீரியஸா நம்ம அப்படி ஆயிடக்கூடாது. எந்த சீன் நம்ம முன்னாடி என்ன காட்சி வந்தாலும் மனமும் உடலும் அதனால பாதிப்படையக்கூடாது. நம்முடைய சூழலை நாம பாதிப்படைய செய்யக்கூடாது. என்ன நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்னு. ஏன்னா நம்மளுடைய வாயு மண்டலம் அன்பு, அமைதி மற்றும் நேர்மை நிறைந்ததாக இருக்கணும். இந்த துக்கம் கொடுக்கறது, துக்கம் எடுக்கிறதுங்கிற அந்த வியாபாரமே இருக்கக்கூடாது. உங்களுடைய ரூபம் அப்படிங்கிறது கலைப்பற்றதாக இருக்கணும். அந்த வாயு மண்டலத்தை நீங்க சக்திசாலியா ஆக்கணும். இது இப்படிதான் பாபா இருந்தாரு இல்லையா? சகோதர சகோதரிகளே, நீங்களே சொல்லுங்க. பாபா இதைத்தானே சொல்றார். யாருக்கும் துக்கத்தை எடுத்துக்க கூடாது இல்லையா? என்ன நடந்தாலும் சரி, விவேகமாக இருக்கணும். அப்ப நமக்கு துக்கம், விவேகத்தோடு இருக்கும்போது துக்கம் எடுக்க முடியாது. எண்ணங்கள், சொற்கள் எதுவுமே எதுலயும் துக்கம் வரக்கூடாது இல்லையா? சரியா? चलते चलते मुझे बाबा मिल गया है, मुझे बाबा मिल गया है। मेरे साथ चलते चलते, मेरे साथ चलते चलते, वही गीता बस गई है, वही गीता बस गई है। मेरा भाग्य बनते சத்தியத்தா मेरा भाग्य बनते बनते। Om Shanti. ஓம் சாந்தி. நாளைக்கான நம்முடைய டைம் டேபிள் காலையில அம்ருத் வேலா 3லேருந்து 4:45 வரை அம்ருத் வேலா. In the evening, 6 o'clock, we start our party, followed by meditation, English series, and a Bhakti journey. And 3 times, 10 minutes, yoga tea during the day. Also, one very important announcement is that in Madhuban, we have double foreigners program have started. And so டபுள் today, ஃபாரினர்ஸ் ப்ரோக்ராம் மதுபன்ல ஆரம்பிச்சிருக்கு. tomorrow, 14th of March, 15th, மார்ச் 14, 15, 16 தேதிகள்ல கிளாஸ் இருக்கு. 8:30லேருந்து 9:30 மணி காலையில இருக்கும். டிரான்ஸ்லேஷன் இருக்கும். மதுபன்ல நீங்க இதுல கலந்துக்கலாம். அவ்யக்தி பரிவார்லயும் நீங்க கேட்கலாம். You are welcome to do so. So on 14th, Mohini Didi's class, 15th, Jayanti Didi's class, and on 16th, 14ஆம் தேதி தீதி மோகினியோட கிளாஸ் இருக்கும். 15 ஜெயந்தி தீதி கிளாஸ், 16 சார்லி பாயோட கிளாஸ் இருக்கும். Sister Kala, welcome. சிஸ்டர் Om Shanti. ஓம் சாந்தி.
தேங்க்யூ பூமி சிஸ்டருக்கு. தேங்க்யூ. அமிர்த வேலைக்கு முன்னாடி அப்புறம் எப்படி நமக்கு இன்னும் அமிர்த வேலை அப்படிங்கிறது அமிர்தத்திற்கான நேரம். அதை முடிந்த உடனேயே தீதி கிட்ட இருந்து நமக்கு நெக்டர் கிடைச்சது. தாதி ஜானகி பகிர்ந்து கொண்டது. அமிர்த் வேலாக்கு அப்புறம் தாதி எப்போதுமே கொள்வாங்க. நீங்க அப்ப நீங்க சில பேர் இதை கேட்டிருக்கலாம். தாதி அமிர்த வேலை முடிஞ்ச உடனே ஞானத்தை பகிர்ந்துப்பாங்க. அது மாதிரி இன்றைக்கு தீதி நம்மளோட பகிர்ந்து கொண்டாங்க. சாந்திவன்ல அமிர்த வேலை முடிஞ்ச உடனே இப்போ நம்ம கூட தாதி அடுத்த சீரீஸ்ல தாதி இருப்பாங்க. நாம தேர்ந்தெடுத்த தலைப்பு தாதி குல்சாருக்காக இன்னும் ஒரு சில நாட்கள் இருக்கு. குறைவாக பேசுவது, மென்மையாக பேசுவது, இனிமையாக பேசுவது அப்படிங்கிற அந்த இடத்திற்கு நாம் மீண்டும் வருகின்றோம். பாபாவுடைய முரளி கூட இன்னைக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க இல்லையா? பாபா வீணானவை நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. வீணானதுன்னா என்ன? எக்கானமி இல்லையா? நீங்க நீங்க எக்கனாமிக்கலா இருக்கிறப்போ நீங்க பணம், பொருள் எல்லாத்தையுமே பத்தி நீங்க கவனமா இருப்பீங்க இல்லையா? வீணாக்க கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது நாம வீணானது வேணான்னு நம்மள ரொம்ப நிர்பந்திக்க முடியாது. ஆனா நாம பயிற்சி செய்யும் பொழுது, ஆன்மீக பயிற்சிகளை நாம் செய்யும் பொழுது நம்மால் அந்த மாதிரி ஆக முடியும். ஒரு முழு வாரம் 3 நாட்கள் ஒரு முழு நாள் மௌனமா இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனா நம்முடைய மௌனத்திற்கான இயல்பை நாம் எவ்வாறு உருவாக்கி கொள்கின்றோம். தாதி குல்சார் இப்படித்தான் இயல்பான முறையில மௌனத்தை தாதி கொண்டிருந்தாங்க. தாதியினுடைய ஒரு தலைப்பை நான் நினைவு செய்யும் போது தாதிக்கு எப்போதுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நிர்சங்கல்ப் தேவதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு சிந்திக்காத ஒரு தெய்வம் அப்படின்னு அர்த்தம். நிர்சங்கல்ப் தேவதா அப்படின்னா சிந்திக்காத ஒரு தேவதை. எண்ணங்களை நாம கொண்டிருக்காத ஒரு நிலை, ஸ்திதி. அப்போ தாதி குல்சாரை இந்த மாதிரி அழைப்பது உண்டு. நிர்சங்கல்ப் தேவதா அப்படின்னா எந்த எண்ணங்களும் மற்ற ஒரு தெய்வம் அப்படின்னு. அது பல பயிற்சிகளை நாம் செய்வதன் மூலம்தான் அவ்வாறு முடியும். இன்றைக்கு தீதி அதை பற்றி குறிப்பிட்டாங்க. நாளைக்கு நாம் அதையெல்லாம் பார்க்கலாம். ஒரு காலத்துல மண்டே அப்படி திங்கட்கிழமை அப்படின்னாலே இது மௌனத்திற்கான நாளாக இருந்தது. திங்கட்கிழமை காலை நேரம் முழுக்க நாம் அதிகமான மௌனத்தை கொண்டு பழகிட்டு இருந்தோம் முந்தி. ஆனா இப்பெல்லாம் ரொம்ப நிகழ்ச்சிகள் ஆயிடுச்சு. ஆனா அது ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும் நமக்கு மௌனத்தை கொண்டு வருவதற்கு. மௌனம் அப்படிங்கிறது நம்மளுடைய அன்றாட நிகழ்ச்சியிலேயே இருக்கணும். நம்ம கொண்டிருக்க வேண்டிய பயிற்சி என்ன அப்படி நாம பார்த்தோம்னா, என்ன வேணா நடக்கலாம் நம்மை சுத்தி. ஆனா நாம தான் முற்றுப்புள்ளிடணும். அது நாடகம் அப்படின்னா மௌனம் இல்லையா? இந்த மௌனம் இருந்தா தான் நம்மளால நாடகத்தை நாடகம் அப்படிங்கிறதை கொண்டு வந்தாதான் மௌனத்துல இருக்க முடியும். நம்முடைய வார்த்தைகளுக்கு நாம் அதிகமான கவனம் கொடுத்து பார்க்கணும். எவ்வளோ வார்த்தைகளை நாம பேசுறோம், அப்படின்னு நம்ம கவனம் வைக்க பார்க்கணும். தீதி இதை அடிக்கோடிட்டு காட்டினாங்க இன்னைக்கு. நம்ம என்னாலும் எப்போதுமே தேவைக்கு அவசியமானதுக்கு அதிகமாக சொல்லும் பொழுது அது நம்ம குறைக்கணும். சரியான நான் சத்தமா சொன்னாலும் அது சரியில்லை. தேவையில்லாம தேவைக்கு அதிகமாக நான் பேசினாலும் அது என்னுடைய சொந்த உணர்வுகள். அப்படி அதையெல்லாம் நான் கலக்க வேண்டாம். உங்களுடைய
பதிவு செய்யும் கருவியை வந்து நீங்க மறக்கக்கூடாது. நம்ம கவனம் செலுத்துவது தான் நம்முடைய பதிவு செய்யும் கருவி. நேரத்திற்கு நேரம் நாம் நம்மை சோதிக்க வேண்டும். எத்தனை வார்த்தைகள் நாம பேசுறோம், எத்தனை வார்த்தைகளை வந்து நாம சப்தமா பேசுறோம், என் வார்த்தைகளுக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கு, எவ்வளவு பாதிப்பை கொண்டு வருது அப்படி நாம பார்க்கணும். அதன் கூடவே பல நாட்கள்ல நாம் இந்த பயிற்சி பற்றற்ற பார்வையாளர் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு நாம பார்க்கிறோம். அந்த பற்றற்ற பார்வையாளர்ங்கிற ஸ்திதி உள்ளுக்குள்ள மௌனத்தை கொண்டு வரும். நாம் எதற்கும் ஒரு எதிர்மறையான முறையில பதிலளிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் நாம உள்ள கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. மனிதர்கள் என்ன வேணா பேசலாம், உங்களை வந்து தாழ்த்தி பேசலாம், அல்ல குறைவாக பேசலாம். ஆனால் நாம் பற்றற்றவர்களாக இருக்க வேண்டும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மற்றவர்களை நாம் பாராட்டணும். இதுவும் கூட மௌனத்துல ஒரு பயிற்சி. பாராட்டுவது. மௌனம் அப்படின்னு சொன்னா, நாம உள்ளுக்குள்ள பாராட்டும் பொழுது மற்றவர்களை, அந்த என்னையும் நான் பாதுகாத்துக் கொள்கின்றேன். மற்றவர்களுக்கும் நான் உதவி செய்கின்றேன். மற்றவர்களை நான் பாராட்டும் போது அந்த சூழ்நிலை அதுவும் கூட ஒரு இனிமையான ஒரு மௌனமாக இருக்கும். அது வந்து நம்மை படுத்திக் கொள்ளும் ஒரு மௌனமாக இல்லாமல் ரொம்ப இனிமையாக இருக்கும். அதனால நம்முடைய வார்த்தைகளுக்கு வந்து அந்த மீண்டும் மீண்டும் அந்த நிராகார ஸ்திதிக்கு நாம் வந்துவிட வேண்டும். இந்த பயிற்சிக்கு நாம் மீண்டும் மீண்டும் வருவதன் மூலம் எப்பொழுதுமே நாம தப்பாயிட முடியாது. எப்பொழுதும் இந்த ஆதியான ஸ்திதியை நாம் பயிற்சி செய்ய வேண்டும். ஆதியாக நான் யார், அனாதியாக நான் யார் அப்படின்னு அந்த நிலைக்கு வரும் பொழுது நான் முழு நாளும் நம்ம இருக்கணும் அப்படின்னு எப்ப பண்ணலாம் அப்படின்னு காத்திருக்க வேண்டாம். ஒவ்வொரு நொடியிலும் கூட நாம் மௌனத்துல இருக்க வேண்டும். எப்படி வந்து ஒரு நொடி ஒரு வினாடியில 60 செகண்ட் இருக்கோ, அதுல எந்த அளவு நான் வந்து மௌனத்தை வந்து பயிற்சி செய்ய முடியும். ஒவ்வொரு வினாடியிலும் நான் எவ்வளவு மௌனத்தை கடைபிடிக்க முடியும். Right, something has happened. I had to settle something with someone. And how do I settle it? Is it through words? Is it through telling off? Is it through teaching? Is it through correcting? It's through silence. Right? Within few minutes of silence, again, going back to original stage, good feelings, appreciation, I can settle, I can pay off whatever debts I have. இந்த மாதிரி மௌனத்தை நாம வந்து பழகும் பொழுது கர்ம கணக்குகளை நம்மால் வெகு சீக்கிரமாக தீர்க்க முடியும். மௌனத்தின் மூலம் கர்ம கணக்குகளை நம்மால் முடிவுக்கு கொண்டு வர முடியும். தாதி ஜானகி அநேக விதமான குணங்களை வந்து சொன்னாங்க. மௌனத்தை நாம கொண்டு வரணும் முழு நாளுக்கும் அப்படின்னு சொல்லும்போது தாதி சொன்ன 5 குணங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதிகமாக நாம் அதை பற்றி தாதி ஜானகியினுடைய சீரீஸ்ல நம்ம கேட்க போறோம். எப்படி நாம பொறுமையா இருக்கணும், சகிப்புத்தன்மையோடு இருக்கணும், திருப்தியோட இருக்கணும், முதிர்ந்த தன்மையோடு இருக்கணும். இதெல்லாம் வந்து கூட ரொம்ப ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய விஷயம். மௌனத்தோடு நாம் இந்த கவனம் கொடுப்பதன் மூலம், பயிற்சி செய்வதன் மூலம் நம்மால் அதை கிரகிக்க முடியும். தாதி குல்சாரினுடைய அந்த ரூபத்தை நாம் வைத்திருக்கும் போது இயல்பாக நம்மால் மௌனத்தை கொண்டிருக்க முடியும். அந்த இயல்பை நம்முடையதாகவும் ஆக்கிக்கொள்ள முடியும். மௌனம் அப்படிங்கிறது நம்முடைய இயல்பான இயற்கையான குணம். பாபா அநேகமான முரளியில் இதை பத்தி பேசி இருக்கிறார். இன்றைக்கு வீட்டு பாடத்திற்கு பாபா என்ன சொல்றாங்க அப்படின்னு நாம பார்க்கலாம். அன்றாட வாழ்க்கையில் மௌனம். அன்றாட வாழ்க்கையில் மௌனம் சேவையின் காரியமாக இருக்கும் போதும்
ஏகாந்தத்தை அனுபவம் செய்வதற்கு உங்களால் அவ்வப்போது நேரத்தை பெற முடியும். Keep the aim of practicing being அகநோக்கு introverted and மற்றும் solitude ஏகாந்தத்தை பயிற்சி செய்யும் குறிக்கோளை and வைத்திருங்கள். with deep love from your heart. மேலும் உங்கள் இதயபூர்வமான ஆழமான அன்புடன் அவ்வப்போது நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். Those knowing the value of மதிப்பறிந்தவர்கள் practicing the தன்னிச்சையாகவே நேரத்தை காண்பார்கள். excuses, reasons, அதனால் சாக்கு போக்குகளை கூறுவது அதெல்லாம் இல்லை. மதிப்பறிந்தவர்கள் தன்னிச்சையாகவே நேரத்தை காண்பார்கள். ஒரு சக்தி வாய்ந்த ஸ்திதியில் மனம் மற்றும் புத்தியை ஸ்திரமாக்குவது ஏகாந்தத்தில் இருப்பதாகும். நாம ஏகாந்த் ஒவ்வொரு நாளும் ஏகாந்த் அப்படிங்கிறது வந்தது. மனம் மற்றும் புத்தியை ஒரு சக்தி வாய்ந்த ஸ்திதியில் ஸ்திரமாக்குவது ஏகாந்தமாகும். நீங்கள் எவ்வாறு தந்தை பிரம்மாவை ஏகாந்தத்தின் அனுபவத்தில் பார்த்தீர்களோ, நடக்கும் போதும் கேட்கும் போதும் அகநோக்கில் இருந்தார். உங்களால் தந்தையை பின்பற்ற முடியாதா? நாம நாளைக்கு மௌன நாளை நாம ஒரு நாள் அப்படின்னு மட்டும் பார்க்காம நம்மளுடைய எண்ணங்கள், சொல், செயல் எல்லா நேரத்திலையும் நாம எவ்வளவு அப்படி பின்பற்றுறோம் அப்படின்னு நாம பார்க்கிறோம். இப்போது நாம் நம்முடைய தியானத்துக்கு இப்ப நாம செல்லலாம். நாளைக்கான அந்த அஸ்திவாரத்தை நாம் உருவாக்குகின்றோம். Silence in everyday life. அன்றாட வாழ்க்கையில் மௌனம். Even whilst in the activities of service, you can get நீங்கள் சேவையின் காரியமாக இருக்கும் போதிலும் solitude. Keep the aim of practicing being introverted and in solitude and with deep love. சேவையின் காரியமாக இருக்கும் போதும் ஏகாந்தத்தை அனுபவம் செய்வதற்கு உங்களால் அவ்வப்போது நேரத்தை பெற முடியும். அகநோக்கு மற்றும் ஏகாந்தத்தை பயிற்சி செய்யும் குறிக்கோளை வைத்திருங்கள். மேலும் உங்கள் இதயபூர்வமான ஆழமான அன்புடன் அவ்வப்போது நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மதிப்பறிந்தவர்கள் தன்னிச்சையாகவே நேரத்தை காண்பார்கள். ஒரு சக்தி வாய்ந்த ஸ்திதியில் மனம் மற்றும் புத்தியை ஸ்திரமாக்குவது ஏகாந்தத்தில் இருப்பதாகும். Just as you saw Father Brahma in the experience of solitude and being introverted while நீங்கள் எவ்வாறு தந்தை பிரம்மாவை ஏகாந்தத்தின் அனுபவத்தில் பார்த்தீர்களோ, நடக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் அகநோக்கில் இருந்தார். தந்தையை உங்களால் பின்பற்ற முடியாதா? दिनचर्या में साइलेंस. அன்றாட வாழ்க்கையில் प्रवृत्ति में रहते भी மௌனம். बीच बीच में इतना समय मिल सकता है
जो एकांतवासी बनने का अनुभव சேவையின் காரியமாக இருக்கும் போதும் ஏகாந்தத்தை அனுபவம் செய்வதற்கு உங்களால் அவ்வப்போது நேரத்தை பெற முடியும். அகநோக்கு மற்றும் ஏகாந்தத்தை பயிற்சி செய்யும் குறிக்கோளை வைத்திருங்கள். लक्ष्य को लेकर மேலும் உங்கள் இதயபூர்வமான ஆழமான அன்புடன் அவ்வப்போது நேரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். बीच बीच மதிப்பறிந்தவர்கள் தன்னிச்சையாகவே நேரத்தை காண்பார்கள். महत्व जानने वाले को समय स्वतः ही मिल जाता है. एक पावरफुल स्थिति में ஒரு சக்தி வாய்ந்த ஸ்திதியில் मन को बुद्धि को स्थित करना ही एकांतवासी बनना है. ஒரு சக்தி வாய்ந்த ஸ்திதியில் மனம் மற்றும் புத்தியை ஸ்திரமாக்குவது ஏகாந்தத்தில் இருப்பதாகும். जैसे साकार ब्रह्मा बाप को देखा நீங்கள் எவ்வாறு தந்தை பிரம்மாவை अंतर्मुखी ஏகாந்தத்தின் அனுபவத்தில் பார்த்தீர்களோ, நடக்கும் போதும் கேட்கும் போதும் அகநோக்கில் இருந்தார். अनुभव किया. தந்தையை உங்களால் பின்பற்ற முடியாதா? नहीं कर सकते हो. Om Shanti.